இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். நம்ம மலப்புரம் தாஜ் கப்பி ஃபார்ம்லேருந்து பர்பிள் பெர்ரி டிராகன் பிக்கர்னு சொல்ற ஒரு கப்பி வந்து நம்ம ஆர்டர் குடுத்துருந்தோம். ஃபிஷ் பேக்கிங் பார்த்தீங்கன்னா, ஃபுல் தெர்மோகோல் எல்லாம் வச்சு ரொம்ப சேஃபா தான் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 2 ஒவ்வொரு ஃபிஷ்ஷஸுக்குமே 2 கவர் எல்லாம் வச்சு பேக் பண்ணி ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. நம்ம ஃபேமிலியும் இப்போ வந்து யூனிக்கான ஃபிஷ்ஷஸ் எல்லாமே நெறைய வந்து ப்ரீடிங் பண்ணிட்டுருக்கோம். முக்கியமா நம்ம என்னன்னா, ரேரான ஃபிஷ்ஷஸ்ஸு, ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஃபிஷ்ஷஸ் வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல குடுத்துட்ருக்கோம். நம்ம கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்துருக்கு. கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணி பாருங்க. இந்த மாரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம ஐடியா வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாரி ஃபிஷ் வளர்க்குற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க.